அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசுலோ வானிலை அறிக்கை. 20/10/2020 அதிகாலை 3 மணி அளவில் விரிவான வானிலை அறிக்கையாக நான் இதை உங்களுக்கு பதிவு செய்து வருகிறேன். சரியாக 3 மணி அளவில் அதிகாலை 3 மணி அளவில் இந்த வானிலை அறிக்கை. இதுவரை நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின்னர் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனோடு ஒரு பெல் வரும். அந்த பெல்லின் மீது கையை வைத்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க இன்னைக்கான வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடலாம். இன்றைய வானிலை அறிக்கை தமிழ்நாட்டில் நாம் அறிவித்தபடியே கடந்த ஒரு 3 நாட்களாக பரவலாகவே வெப்பச்சலன இடிமழையானது பரவலாக பெய்தது. இன்று 20ஆம் தேதி. இன்றைய அளவிலும் சரி தமிழ்நாட்டில் பல இடங்களில் இன்றைய மதியத்திற்கு மேல் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். நம் எதிர்பார்க்காத இடங்களெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை அந்த இடங்களெல்லாம் மழை பெய்தது. அதே மாதிரி சொன்ன இடங்களிலும் மழை பெய்திருக்கிறது. வாய்ப்பே இல்லாத இடங்கள்லாம் மழை கொடுத்திருக்கிறது. பல இடங்களில் கனமழையாக கடந்த 3 நாட்களில் பெய்துள்ளது. இதேபோல் இன்றும் மதியத்திற்கு மேல் வெப்பநிலை உயர்வின் காரணமாக மழை இருக்கும். ஆனால் நேற்றைய அளவிற்கோ சரி அதுக்கு முந்தின நாட்கள் அதுக்கு முன்னாடி நாட்களுக்கும் பெய்த அளவிற்கு இன்றைய மழை இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டாக்க வங்கக்கடலில் நிலவக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக காற்றானது தென்மேற்கு பருவக்காற்றானது மேற்கு தொடர்ச்சி மலையின் கேரளாவிலிருந்து நுழையக்கூடிய காற்றானது மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது மோதி தமிழக ஊடாக பயணிக்கும் போது காற்று பகுதியில் வழியாக வங்கக்கடலில் இறங்கி தாழ்வு பகுதிக்கு செல்லும் போது இந்த வெப்பச்சலன இடிமலைக்கான சாதக சூழலானது இல்லாமல் போகிறது. அவ்வளோதான். அதே நேரம் 20ஆம் தேதி மதியத்திற்கு மேல் பரவலான இடிமலை என்பது நாகப்பட்டினம் மாவட்டம் முதல் ராமநாதபுரம் மாவட்டம் முதல் இந்த மதுரைக்கு மேலுள்ள மதுரைக்கு அங்கிட்டு உள்ள அநேக பகுதிகளுமே வெப்பச்சலன இடிமலையானது பரவலாக பெய்யும். நல்ல மழையானது உறுதி 100% கன்ஃபார்ம்னா அது எந்தெந்த மாவட்டங்கள்னா கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை, வேலூர் மற்றும் திருவாரூர், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் நல்ல மழையை பெறும் இன்று. அதேபோல் சென்னை, திருவள்ளூருக்கு வரக்கூடிய நாட்களில் தினசரி மழை இருக்கும். இதில் தமிழ்நாட்டிலேயே கடந்த 3 நாட்களாக அதிமழை பெய்து உள்ளது சென்னையில். அதேபோல் வரக்கூடிய சென்னையில் இனிமேல் மழை தான், எந்த நாளும் ஓய்வில்லை மழைக்கு. அதேபோல் நம்ம பக்கம் தமிழ்நாட்டுக்கெல்லாம் பெய்யாத மழை சென்னை, திருவள்ளூரில் கொண்டு போய் பெய்யும். சென்னை அந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம் வரை முன்னேறும். அதாவது செங்கல்பட்டு வரை முன்னேறும்னு வச்சுக்கலாம். இந்த செங்கல்பட்டு வரை மினிமம் பாண்டிச்சேரி கீழ் வர வாய்ப்பில்லை. 20ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரை எங்கெங்கே மழை இருக்குன்னு சொல்கிறேன். 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் வரைக்கும் முன்னேறலாம். பாண்டிச்சேரி இந்த பகுதியை வரை முன்னேறும். காரைக்காலுக்கு கூட மழை வாய்ப்பு தெரியல. மயிலாடுதுறை கூட அவ்வளவாக தெரியவில்லை. இந்த குறிப்பிட்ட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் இந்த மாவட்டங்களை மட்டும் மழை பெய்யக்கூடும். அதே நேரத்தில் வரக்கூடிய மணி நேரங்கள் வரக்கூடிய இன்று மதிய நேரத்திற்கு மேல் இந்த பகுதிகள் இதுதான் நான் இப்போ சொல்கிறேன். வரக்கூடிய 3 நாட்கள் இந்த மாதிரி இருக்கும். அதே நேரம் இன்று மதியத்திற்கு மேல் எந்தெந்த மாவட்டம் நாகப்பட்டினம் முதல் மதுரையிலிருந்து அந்த பகுதி முழுக்க நல்ல மழை பெய்யும். மதுரையிலிருந்து நேர்கோடு போட்டால் இங்கே ராமநாதபுரம் இந்த பக்கம் திருப்பூர் இந்த மாவட்டம் மற்றபடி அநேக மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். அதே நேரம் எந்தெந்த மாவட்டம்னா தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மட்டும் ஒதுக்கிட்டு மற்ற எல்லா மாவட்டத்துக்கும் இன்று மழை இருக்கும். அதேபோல் 21, 22, 23க்கு நான் சொன்னதான் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், மினிமம் திருவண்ணாமலை வரை முன்னேறும். அதே நேரம் உள்தமிழக பகுதியில் சேலம் வரை முன்னேறும். திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கூட அப்பப்போது மழை பெய்யும். ஆனால் அங்கே ஹை ப்ரெஷர் இருக்கிறது காரணமாக அவ்வளோ பெரிய மழையானது பதிவாக வாய்ப்பு இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் வரக்கூடிய 24ஆம் தேதி முதல் குறிப்பிட்ட 3 மாவட்டங்கள் தென் தமிழகத்தில் அடங்கும். அது என்ன மாவட்டம் என்றால் இதுவரைக்கும் பெய்யாத இடங்கள். இனிமேல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி தென் தமிழக பகுதிகளில் மீண்டும் மழை தொடங்குகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு மழையை கொடுத்தது ஓய்வு பெற்று தற்போது கோடை மழையும் அவ்வளவாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கை கொடுக்கவில்லை. அதேபோல் கன்னியாகுமரி, திருநெல்வேலிக்கும் அவ்வளவா கை கொடுக்கவில்லை. ஆனால் வரக்கூடிய 24ஆம் தேதி முதல்
இந்த சென்னை, திருவள்ளூர் கூட அவ்வளோ பெரிய மழை தெரியவில்லை. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் இந்த 4 மாவட்டங்களுக்கும் 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, 26ஆம் தேதி, 26 வரை எடுத்துக்கோங்க. இந்த 26ஆம் தேதி வரைக்கும் லேசான மழை முதல் மிதமான மழை, சற்று கனமழையே தூத்துக்குடியோட உள்பகுதி கடலோரத்துக்குலாம் பெய்யும். கடலோரத்தில் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கும். அதேபோல் இலங்கையெல்லாம் கனமழை பெய்யும். இலங்கையெல்லாம் வரக்கூடிய 23ஆம் தேதியிலேருந்தே கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. 24ஆம் தேதி கனமழை இருக்கும். அதே தருவாயில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாதிரி கிழக்கு திசை காற்றானது உள்நுழைவதன் காரணமாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் 25ஆம் தேதி 26 வரைக்கும் சொல்லியிருந்தோமா, 24ஆம் தேதியிலேருந்து 26 வரைக்கும் ஒரு 3 நாட்கள் எடுத்துக்கொண்டோம். அதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் 27 முதல் அடுத்த சுற்று, இது ஒரு சுற்று. ஃபஸ்ட்டு நம்ம 23ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 3 மாவட்டத்தை குறிப்பிட்டிருக்கோம். 4 மாவட்டத்தை குறிப்பிட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த சுற்று மழை 27 டு நவம்பர் 2 வாரம், நவம்பர் 2வது கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 7 14, இது 1 5, கிட்டத்தட்ட 19 நாள் கிட்ட எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 19 நாள், மினிமம் ஒரு 19 நாள். அடுத்து வரக்கூடிய 27ஆம் தேதியிலிருந்து ஒரு 19 நாட்களுக்கு தமிழகத்தில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இடிமழை. இந்த முக்கியமான சுற்று என்பது நம்ம இப்போ உறுதி செய்யப்பட்ட சுற்றுன்னு பார்க்கலாம். அதாவது 27 முதல் நவம்பர் 1 வரை அருமையான மழை தமிழகம் பெறும். எப்போ பார்த்தாலும் மழை பெய்யும். சில மாவட்டங்களில் எப்பயுமே மழை இருந்து கொண்டிருக்கும். தூரும், நனைக்கும், கனமழையாக பெய்யும். காலை வந்துட்டால் மழை பெய்யும். திடீர்னு வானம் மேகமூட்டமாக இருக்கும். டம்மன்னு இடி மழை பெய்யும். காலையில் அதிகாலை 5 மணி 6 மணிக்கெல்லாம், ஒரு 3 மணிக்கெல்லாம் இரவில் நள்ளிரவில் தொடங்கக்கூடிய மழை அப்படியே முன்னேறி காலையில் 5 6 மணிக்கெல்லாம் மேகம் சடன்னு வந்து மழையாக பெய்யும் அதிகாலையில். அதேபோல் நள்ளிரவு நேரங்களே அதே தான். அதேபோல் சாயங்காலம் ஒரு 4 மணிலேருந்து திடீர்னு மேகம் உருவாகி டமன்னு வந்துடும் வெப்பச்சலன இடிமழை. 27ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது தமிழ்நாடு முழுவதும். தமிழ்நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பின்னர் கண்டிப்பாக முக்கியமான சில மாவட்டங்கள் என்பது தென் தமிழகத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. 28ஆம் தேதியிலேருந்து பரவலாக கனமழையானது தென் தமிழகத்திற்கு இருக்கிறது. அதேபோல் இந்த தென் தமிழக மாவட்டங்களிலே காற்று பகுதியாகவும் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களும் இனிமேல் காற்று பகுதியே கிடையாது. பாலக்காடு கணவாய் வேணால் காற்று பகுதியாக இருக்கலாமே தவிர, மற்றபடி அவ்வளோ பெரிய கணவாயெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. எல்லா பகுதியுமே இந்த வட்டம் வடகிழக்கு பருவமழை மழையை கொடுக்கும். எந்த பகுதியும் ஒதுக்குற மாதிரி தெரியல. எல்லா பகுதியுமே பரவலான எடுத்தெடுப்பில் 27ஆம் தேதியே நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். சார் 27ஆம் தேதி எப்படி சார் இருக்கும்? 27 எல்லோரும் மையம் போட்டு சொல்கிறீங்க. ஆனால் 27ஆம் தேதி எப்படி இருக்கும்னு கேட்பீங்க. அதாவது 27ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக, அதாவது ஒரு சில இடங்களாக குறிப்பிட்டு நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, 24ஆம் தேதியிலேருந்து ஒரு 3 மாவட்டத்தை குறிப்பிட்டேன். அதே 20லிருந்து 23 வரைக்கும் சென்னை, திருவள்ளூர்னு சொல்லியிருந்தேன். இப்படி 3 மாவட்டம் தான் நம்ம வருஷம் சொல்கிறோம், வட்டம் சொல்கிறோமே தவிர, இப்போ நம்ம 27ஆம் தேதியில் என்ன சொல்கிறோம்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும்னு சொல்லியிருக்கோம். எந்த பகுதியும் ஒதுக்காது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு வரைக்கும் மழை பெய்யும். அதே நேரம் இந்த வெப்பச்சலன இடைமழை கோடையிலேயே இதுக்கு முன்னாடி பெஞ்சிருக்கு. கேரளாவில் மழை பெய்யும், மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும், தென் மாவட்டத்துக்கு பெய்யும், வட தமிழகத்தில் இருக்காது, டெல்டாவில் இருக்காது, உள் தமிழக பகுதியில் இருக்காது. மற்றபடி இந்த பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் பெய்யும் போது இன்னொரு பக்கம் பெய்யாது. ஆனால் அது அப்படி இருக்காது. 27ஆம் தேதியில் வரக்கூடிய மழை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழை கொடுக்கும். எல்லா பகுதிக்கும் மழை பெய்யும். எல்லா இடங்களையும் மேகம் உருவாகும். ஒரு இடத்துல மழை பெய்யும் போது உங்கள் இடத்தை ஒதுக்காது. அந்த பகுதியில் மழை பெய்யும் போது உங்கள் பகுதியில் சாரல் நனைக்கும் மழையை கொடுக்கும். அதே நேரம் கனமழையாக வந்து பெய்து விடும். இடிமழை தினமும் இருக்கும். ஒரு நாளைக்கு 2 3 ஒரு சுற்றில் உங்கள் இடத்துல ஒரு 4 5 மழையாவது பெய்யும். இதெல்லாம் இந்த வட்டத்துக்குரிய சிறப்பம்சமாக அமைகிறது. 27ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இயல்புக்கு அதிகமான மழையை வடகிழக்கு பருவமழை பெறும். இந்த ஆண்டு தமிழகம் வடகிழக்கு பருவமழையின் அளவு சராசரியை விட கிட்டத்தட்ட அதிகமான மழையை பெறும். கிட்டத்தட்ட விழுக்காடு 52% அதிகமாகவே மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் இந்த ஆண்டுக்குரிய சாதக சூழல்கள் அருமையாக அமைஞ்சிருக்குது. எதுக்கு இந்த சாதக சூழலை குறிப்பிட்டு நம்ம வடகிழக்கு பருவமழைக்கு சொல்கிறோன்னா, இந்த சாதக சூழல்கள் இல்லை என்றால் வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலும் தொடங்காம மாதிரி தான் இருக்கும். முக்கியமான காரணியாக எம்ஜிஓ, அதாவது மேடான் ஜூலியன் அளவு. 2வதாக பல இடங்கள், இன்னும் குறிப்பிட்டு ரொம்ப இடங்கள் சொல்லலாம், ரொம்ப காரணிகள் சொல்லலாம். இடங்கள் சொல்லிட்டேன், ரொம்ப காரணிகளை குறிப்பிட்டு சொல்லலாம்.
அதாவது சைபீரியன் உயர் அழுத்தம்பாங்க அதை. அதாவது நான் இப்போ சொல்கிறது எம்சோ இல்லை, சைபீரியன் உயர் அழுத்தம். இந்த சைபீரியன் உயர் அழுத்தம் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வடகிழக்கு காற்றே வருகிறது என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த எம்சோவும் சரி, எம்ஜிஓ இப்போ வந்து செக்ஷன் 2(3)ல் இருக்குது. எப்பவுமே செக்ஷன் 8 வரைக்கும் எடுத்துப்பாங்க. இப்போ வந்து முதல்ல நம்ம 2019 சரி, நேற்று அறிக்கையில் கூட கூறியிருந்தோம். 2019 நம்ம இந்தியாவில் இருந்தது. இப்போ எங்கே இருக்குது? வியட்நாம் தென்சீன கடலில் இருக்குது. இப்போ இந்த இந்த அதாவது மேடன் ஜூலியன் அலைவு, இந்த மேடன் ஜூலியன் அலைவு இருக்கிறதுனால நம்மளுக்கு அதிகமான மழையே கிடைக்கும். சிஸ்டங்களை தொடர்ந்து உருவாக்கும். சிஸ்டங்களை உருவாக்குறதுக்கான மழையை அதிகப்படுத்துறதுக்கான சாதக சூழலை இது. அதாவது ஏதோ ஒன்று அலைந்து கொண்டு இருப்பது அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்சது தான் ஒன்று. இதுதான் எம்ஜிஓ. அதாவது எம்ஜிஓனா ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து சாதாரணமாக விண்டிலேயே பார்க்கலாம். நீங்கள் வந்து சுருக்கமாக எல்லாருமே தெரிஞ்சுக்கிற ஒன்று தான். எம்சோ இல்லாமல், எம்ஜிஓ இல்லாமல் மேகம் உருவாகாது. அது முதலில் உங்களுக்கு தெரிய வேண்டும். ஒரு தாழ்வு பகுதி உருவாக வேண்டுமென்றால் அதற்கு சுற்றி எம்சோ சாதகமாக இருக்க வேண்டும். ஒரு புயல் உருவாக வேண்டுமென்றால் அதுக்கு எம்ஜிஓ சாதகமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் தெரிந்த பாதி பேருக்கு தெரிந்திருக்கும், சில பேருக்கு தெரியாது. அதனால சொல்கிறேன். அதே நேரம் இந்த வட்டம் சமநிலை ஐஓடின்னு நேற்றே அறிவித்திருந்தோம். இந்த வட்டம் சமநிலையாக இருக்குது. 3வது காரணியாக, 4வது 5வது காரணியாக என்ன எடுக்குதுன்னா வெப்பநிலை. ஒரு புயல் உருவாக வேண்டுமென்றாலோ, ஒரு தாழ்வு நிலையோ, அதாவது ஒரு மினிமம் ஒரு காற்று சுழற்சி உருவாகக்கூடிய ஸ்டேஜ் வந்து 25 டிகிரி அதுக்கு கீழே உருவாகும். மினிமம் ஒரு புயல் உருவாக வேண்டும் என்றால் அதற்கு சாதகமான சூழல் என்பது 25 டிகிரி வெப்பநிலை. ஆனால் இந்த வட்டம் நம்ம மன்னார் வளைகுடாலாம் 29, 30 கிட்ட இருக்குது. பாக்சல சந்தியெல்லாம் 30 இருக்குது. தமிழகத்தில் கடல் பகுதியெல்லாம் 29 செல்சியஸை பெற்று இருக்கிறது. ஆகையினால் இந்த வட்டம் புயல் உருவாகக்கூடிய சாதகமான சூழல். நம்மளுக்கு தேவை புயல்கள் வேண்டும். ஆனால் அது பெரும் புயலாக இல்லாமல் ஒரு மழையை தரக்கூடிய சிறு புயலாக இருந்தால் கூட போதும். காற்று கூட அவ்வளோ பெரிய காற்றெல்லாம் எடுக்காமல் ஒரு தாழ்வு மண்டலமாக வந்தாலே போதும். விவசாயிகளும் சரி, மீனவர்களும் சரி பாதிக்காத அளவிற்கு மழை அமைய வேண்டும். இயல்பான மழை இருக்க வேண்டும். வெள்ளத்தையோ நம்ம பேரிடரை சந்திக்க வேண்டாம் என்று தான் என்னுடைய விருப்பம். இயற்கை பேரிடர் ஏற்பட்டால் பல உயிர் சேதம் ஏற்படும், பொருட்சேதம் ஏற்படும். அந்த மாதிரி சூழ்நிலை வேண்டாம். தேவைக்கு மழை, அளவு குடிநீர் தேவைக்கு மழை, அது மட்டுமே பூர்த்தி செய்யக்கூடிய மழையாக இருக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட காலநிலை இந்த வட்டம் அமையவில்லை. குடிநீர் தேவைக்கு அதிகமான மழையும் இந்த வட்டம் போதுமான அளவிற்கு அதிகமான மழையே பெய்ய வாய்ப்புள்ளது. அதாவது லேட்டஸ்ட்டாக வடகிழக்கு அதுங்க லேட்டாக தொடங்கினாலும் லேட்டஸ்ட்டாக மழை பெய்யும்னு அன்றைக்கு அறிவித்திருந்தோம். அதாவது என்னன்னா இங்கே வருங்க அதாவது மெதுவாக வந்து தொடங்கினாலும் லேட்டாக தொடங்கினாது, அதாவது நாள் ரொம்ப தள்ளி போனாலும் முடிகிற நாள் தள்ளி போகும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாள் தள்ளி போகுது என்றால் முடிகிற நாள் தள்ளி போகும். சரியாக அதாவது டிசம்பர் 30 வடகிழக்கு பருவமழை பின்வாங்குன்னு எந்த ஒரு வானிலை ஆய்வாளரும் குறிப்பிட முடியாது. டிசம்பர் 30ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை பின்வாங்கும் என்பது இப்போது யாராலையும் கணிக்க முடியாது. அதனால் இந்த வட்டம் அதிகமான மழையை பெறும். தமிழகம் இயல்புக்கு அதிகமான மழையை பெறும். அதனால் அனைவரும் எப்போதுமே அறிக்கையை முழுவதும் கேளுங்கள். ஸ்கிப் பண்ணாதீர்கள். முடிந்தவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து, உங்கள் குரூப்புகள் மற்ற வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு ஷேர் செய்து அவர்களையும் பயனடைய செய்து இந்த வானிலை அறிக்கை அனைத்து விவசாயிகளுக்கும் கொண்டு செல்லுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள எக்கச்சக்க விவசாயிகள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது, யூடியூப்லேருந்து கணக்கிட்ட ஒரு ஆய்வு தெரிகிறது 2020 தினசரி வானிலை அறிக்கை கேட்பவர்கள் விகித அடிப்படையில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயே ஒரு 50,000 பேர் தான் கவனம் செலுத்தி விவசாயிகள் 50,000 பேர் தான் 50,000 பேர் தான் தினமும் அங்கங்கே வானிலை கேட்குறாங்க. மற்றபடி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எக்கச்சக்க விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இதே படித்த இளைஞர்கள் கேட்கிறார்கள். விவசாயிகள் மினிமம் 50,000 விவசாயிகள் தான் கேட்கிறார்கள். 100%த்தில் கிட்டத்தட்ட 1% கூட கேட்கல. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளை கணக்கிட்டதில் 1% கூட இந்த வானிலை அறிக்கை கேட்கல. இப்போ இந்தியாவில் எவ்வளோ பேர் சொல்கிறாங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு கொண்டு தெரியல. நம்ம சொல்கிறது வந்து விவசாயிகளுக்கு தெரியல. அவங்கக்கிட்ட கொண்டு போகணுங்கிறேன். நீங்கள் வந்து மற்ற விவசாயிகளுக்கு என்னுடைய வானிலை அறிக்கையை ஷேர் செய்து அவங்க லிங்க் அனுப்பிச்சு பார்க்க சொல்லலை. நீங்கள் ஒரு டீமாக இருங்க, நீங்கள் ஒரு குரூப்பாக இருங்க, வானிலை அறிக்கையை கேட்க சொல்லுங்கள். இங்கே இருங்க, நீங்கள் ஒரு செல் எடுத்துக்கோங்க, இந்த வானிலை அறிக்கை ஆன் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளை கேட்க செய்யுங்க.
நீங்கள் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வானிலை ஒவ்வொரு விவசாயிகளும் கேட்க செய்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் திட்டமிட்டு வானிலை அதாவது விவசாயம் செய்யலாம், நீங்கள் பயனடையலாம். அதே நேரம் திட்டமிடாமல் செய்யும் ஒவ்வொன்று காரியமும் வெற்றி அடையாது. எந்த ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றாலும் திட்டமிட்டு செய்யுங்கள். அதாவது அந்த காலம் போல் கிடையாது. முன்னோர்கள் இந்த டயத்தில் மழைக்காலம் தொடங்கிவிடும், இந்த டயத்தில் நிறைவடையும் என்று அந்த காலத்து முன்னோர்கள் கணித்து வைத்தார்கள். அது அந்த காலம். இது வானிலை மாற்றத்துக்கு உரிய காலம் என்பதன் காரணமாக உங்களுக்கு பிடித்த வானிலை ஆய்வாளர்களுடைய அறிக்கையை கேட்கவும் பயனடையுங்கள். எங்களுக்கு தேவை நீங்கள் விவசாயிகள் திட்டமிட வேண்டும், பயனடைய வேண்டும். அதுதான் எங்களுடைய விருப்பம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் விவசாயம் இருந்தான்னா அதில் 50,000 பேர் தான் கேட்குறாங்கன்னா, இன்னும் மிச்சம் உள்ள 50,000 பேர் தவித்து கொண்டிருப்பார்கள். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை துவங்கவில்லை, இன்னும் சரியான மழை இல்லை, விவசாயத்திற்கு போதுமான மழை இல்லை, மக்காச்சோளம் கருகி விடுகிறது, பயிர்களெல்லாம் வாடி வருகிறது. இந்த மாதிரி கவலைகள் விவசாயிகளிடம் ரொம்ப இருக்கும். அவர்கள் கவலையை தீர்க்கும் வகையில் இந்த வானிலை அறிக்கை எடுத்து செல்லுங்கள். அவர்களே மனதில் சந்தோஷத்தை பெருக்குங்கள். மழை இருக்கிறது என்று ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி அவர்கள் கைவிட்ட விவசாயத்தை மீண்டும் வளரச் செய்யுங்கள், வளர வையுங்கள். விவசாயிகளை வளர வைத்தால்தான் வருங்கால இளைஞர்கள் சாப்பிட முடியும். ஒரு சொட்டு தண்ணீரை கூட வீண் செய்யாதீர்கள், தேவைக்கேற்ப பயன்படுத்துங்கள். வருங்கால சந்ததிகளுக்கு வழிவிடுவோம். மற்றும் இன்றைய வானிலை அறிக்கை எப்படி இருக்குன்னு அதாவது நம்ம 30 அதாவது ஜூன் 15 வரைக்கும் சொல்லிட்டோம். அதாவது சரி, நவம்பர் 15 வரைக்கும் சொல்லிட்டோம். ஜூன் சொல்லிட்டேன், நவம்பர் 15 வரைக்கும் சொல்லிட்டோம். நவம்பர் 15 வரைக்கும் எப்போ இருக்கணும்னு சொல்லியாச்சு. அதே தருவாயில் நம்ம கன்ஃபார்ம் டேட்டாக நவம்பர் 1 வரைக்கும் நம்ம தெளிவான ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்கோம். நவம்பர் 1 வரைக்கும் எப்படி இருக்கணும் ஒரு தெளிவான ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்கோம். நவம்பர் 2, 3 அது அடுத்து வரக்கூடிய நாட்கள். இப்போதைக்கு நம்ம உறுதி செய்யப்பட்ட வானிலை அறிக்கை என்பது நவம்பர் 30 வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதே நேரம் அக்டோபர் 30 வரைக்கும் உறுதி செய்யப்பட்ட வானிலை அறிக்கை. நவம்பர் 30ன்னு சொல்லிட்டோம். நவம்பர் 30 உறுதி செய்யப்படாத வானிலை அறிக்கை தான். அது அந்த மாதத்துக்குரிய வானிலை அறிக்கை. அக்டோபர் 30 வரைக்கும் நம்ம உறுதி செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம உறுதி செய்யப்பட்ட வானிலை அறிக்கை இது வரைக்கும் வெளியிட்டதில் எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட 100கணக்கான வானிலை அறிக்கை நம்ம வெளியிட்டிருக்கோம் யூடியூப்பில். இந்த 100 வானிலை அறிக்கையில் ஒரு வானிலை அறிக்கை கூட பொய்யானது கிடையாது. எல்லாமே உறுதி செய்யப்பட்ட வானிலை அறிக்கை. இதுவரை எங்களிடம் வானிலை அறிக்கை கேட்டு கிட்டத்தட்ட 4000 பேர் இருக்கிறார்கள். எங்கள் குழுவில் கிட்டத்தட்ட 4500 பேரை தாண்டி இருக்கிறது நமது குழுவில். நீங்களும் இணைய விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இடையில் நான் பேசும்போது சில திக்கு விட்டாலும் சில மாதங்களை தவறாக பேசினாலும் நீங்கள் மன்னித்து கொள்ளுங்கள். என்னவென்றால் ஒரு ஆடியோ போடும்போது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுகிறேன் என்று நான் பேசும்போது சில மிஸ்டேக்குகள் இருக்கலாம், சில தவறுகள் இருக்கலாம், பேசும்போது சில பிழைகள் இருக்கலாம். இந்த பிழைகள்லாம் இனிமேல் இருக்காது. பேச்சு கடகடன்னு பேசும்போது சில இது தப்பாக ஆகிவிடுகிறது, அவ்வளோதான். அதுபடி நம்ம சொன்ன டேட்டுக்குள்ளே சொன்ன மாதிரி மழை இருக்கும். வேணுமென்றால் புரியவில்லை என்றால் மீண்டும் கேட்கவும் வானிலை அறிக்கையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மதிய வானிலை அறிக்கையில் இணைவோம், இரவு வானிலை அறிக்கையில் இணைவோம். நன்றி.